ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுவை தமிழ். நாம் இன்றைக்கி சளி இருமலுக்கு ஒரு கஷாயம் பார்க்கலாம். நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் பண்ண போகிறோம். வீடியோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் 500 ml தண்ணி எடுத்திருக்கேன். இதில் ஒரு மீடியம் சைஸ் வெத்தலையை பிச்சு போட்டுருங்க. அடுத்தது 4-5 கற்பூரவள்ளி இலை, இதை ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இதையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருந்துளசி இலை. கருந்துளசி இல்லைன்னா நீங்கள் சாதாரண துளசி எடுத்துக்கோங்க. அடுத்தது தூதுவளை இலை. இந்த இலையில் பார்த்திங்கன்னா முள் இருக்கும். இதுவும் 4-5 சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துருக்க 4 இலையும் பார்த்திங்கன்னா சளியையும் இரும்பலையும் சரி பண்ணக்கூடிய பொருள் தான். இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம பண்ணி குடிக்கும்போது நம்மளோட ஹெல்த்துக்கும் நல்லது. அடுத்தது 1 டீஸ்பூன் சீரகம், 15லிருந்து 20 மிளகு சேர்த்துக்கோங்க. 2 பல் பூண்டை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. சீரகம், மிளகு, பூண்டு 3ம் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஒரு கொதி கொதித்ததும் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. 2 கிளாஸ் தண்ணி பாதியாக 1 கிளாஸாக குறையிற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சு பண்ணிங்கன்னா தண்ணியோட அளவு சீக்கிரமாக குறைஞ்சிரும். ஆனால் நம்ம போட்டிருக்க பொருளோட சாறு தண்ணியில் இறங்காது. தண்ணியோட அளவு பாதியாக குறைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு ஆற விடுங்க. கொஞ்சம் ஆறுனதும் இதை ஃபில்டர் பண்ணிவிடுங்க. பெரியவங்களாக இருந்தால் 1 கிளாஸ் குடிக்கலாம். சின்ன குழந்தைங்களாக இருந்தால் அரை கிளாஸ் 1/4 கிளாஸ் அவங்களுடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி குடிக்கலாம். சளி இருமல் இருக்கிறவங்க தான் இந்த கஷாயம் குடிக்கணும்னு இல்லை, யார் வேணும்னாலும் குடிக்கலாம். இந்த கஷாயம் கொஞ்சம் வெதுவெதுப்பான சூட்டில் குடிங்க. தேவைப்பட்டால் இதில் கொஞ்சம் தேன் இல்லைன்னா பனங்கற்கண்டு போட்டு குடிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுவை தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.